ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் காயில் சமையல் பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் வரும். இப்போ ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வாடை வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெகுலராக க்ளீன் பண்ணோம்னா நீட்டாக இருக்கும். ஆனால் கடந்த ஒரு 6 மாதமாக நான் ஊரில் அடிக்கடி இல்லாததுனால சரியாக க்ளீன் பண்ண முடியல. இன்றைக்கி ஃபுல் க்ளீனிங் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு 4-5 மாதமாக இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணவே இல்லை. அதனால் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி போய் இருந்துச்சு. டப்பா மூடியெல்லாம் கூட மாறி போய் இருந்துச்சு. ஏன்னா நான் ஊரில் இல்லை, என் ஹஸ்பண்ட் இங்கே இருந்ததுனால அவங்க இஷ்டத்துக்கு பேச்சுலர்ஸாக இருந்தாலே அப்படி தாங்க எல்லாமே மிக்ஸ் ஆகி போய் தான் கிடக்கும். இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்போ நோன்பு வர்றதுனால ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் திங்ஸை வெளியில் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜில் நீங்கள் எப்போதுமே ஒரு மேட்டு கீழே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு அதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஆனால் நான் ஃபுல் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்றதுனால ஸோ எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். கீழ் உள்ள பகுதியில் நான் எல்லா டப்பாலையும் ஊர்லேருந்து கொண்டு வந்த நோன்பு சாமான் அதெல்லாம் கூடயே இருக்குது. பாருங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் எல்லாமே உதிர்ந்து போய் கிடக்குது. இட்லி மாவு எல்லாம் கொட்டி போய் இருக்குது. காய்கறி பாக்ஸை திறக்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா எல்லா காய்கறிகளும் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமலும் அப்படி இப்படி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் நாள் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம க்ளீன் பண்ணிடணும். ஆனால் இது ரொம்ப நாள் ஆனதுனால தான் நான் ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி இல்லாத போது நம்ம மாதத்துக்கு ஒரு முறை இந்த 2 ஸ்டாண்டை மட்டும் வச்சுட்டு மீதி உள்ள சாமான்லாம் வெளியில் எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ணி வைப்பேன். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணும்போது. இப்போ உள்ளே 2 ஸ்டாண்டும் சைடில் உள்ள ட்ரேவும் அப்படியே நான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம பேக்கிங் சோடா, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பேக்கிங் சோடாவை ஃபுல்லாக தூவி விட்டுடுங்க. எல்லா ட்ரேலையும் தூவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜை ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே மூடி வச்சுருங்க. ஓப்பன் பண்ண வேண்டாம். ஏன்னா உள்ள ஸ்மெல்லு அதெல்லாம் பேக்கிங் சோடா எடுத்துடும். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே சாமான்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பிரித்து வச்சுருவோம். இது நோம்புக்குள்ளே சாமானை பிரித்து வைக்கிறேன். இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கழுவும் போது வினிகரும் டிஷ்வாஷ் சோப்பு அல்லது லிக்விட் போட்டு நம்ம கிளாஸை வாஷ் பண்ணும்போது நீட்டாக நல்லா பளிச்சின்னு இருக்கும். அந்த ஸ்மெல்லும் இருக்காது. அதே தான் வினிகரும் டிஷ்வாஷ் லிக்விடும் தான் இதில் ஊற்றிருக்கேன். அதோட தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு 1/4 கப் அளவுக்கு வினிகருக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லிக்விடை நீங்கள் இதில் ஊற்றிங்க. அதுக்கு இந்த 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த டோரில் ரொம்ப அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அதுலேயும் கொஞ்சம் ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. மெயினாக ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் இதில் இடுக்கில் நமக்கு இட்லி மாவு காஞ்சி போய் அதில் விழுத்துருக்கும். அப்புறம் சாஸ் ஏதாவது வச்சுருந்தோம்னா அதெல்லாம் விழும். இந்த கைப்பிடியிலெல்லாம் ரொம்ப அழுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நல்ல அழுத்தம் கொடுத்து ஃபைபர் கிளாத் வச்சு நல்லா தேய்ங்க. அந்த மாதிரி நம்ம அழுத்தி தேய்க்கும் போது ஸ்க்ராச்சஸ் வராது. ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் அது ஸ்க்ராட்ச் ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கிளாத்லேயே நீங்கள் துடைக்கிற மாதிரி பார்த்துங்க. இல்லை ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி தொடங்க. ஃப்ரிட்ஜோட முண்டோரையும் நம்ம அதே ஸ்ப்ரே வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஃபைபர் கிளாத்தோ அல்லது ஸ்பாஞ்சை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பிறகு காட்டன் துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் ட்ரேயை ஃபுல்லாகவே அடுக்கி வச்சிடலாம். வினிகர் ஊற்றி நம்ம வாஷ் பண்ணதுனால நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி பேக்கிங் சோடா நம்ம உள்ளே போடுறதுனால அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும்.
வினிகரோட அளவு கொஞ்சம் அதிகமாகிட்டால் கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஸ்மெல் பிடிக்காதவங்க எலுமிச்சை பழம் கலந்தும் நம்ம இதில் தொடச்சி எடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜ் மேட் போட்டுருங்க. அப்படி போட்டால் தான் நமக்கு ரொம்ப க்ளீனிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் மேட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி சைடில் வைக்கக்கூடிய முட்டை வைக்கிறது, சாஸ் பாட்டில் வைக்கிறது, ஜூஸ் பாட்டில் வைக்கிறது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மேட்டை கீழே போட்டோம்னா நமக்கு அந்த இடம் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்பைரி ஆனது இதெல்லாம் கீழே போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷானது புதுசானது மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லா இடத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நோன்புக்குள்ள சாமான்களை ஒதுக்கி வைக்கணும் அப்படின்றதுனால எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இடத்த நம்ம ஸ்பேஸ் கொஞ்சம் வைக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த மாதிரி பாக்ஸில் டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம முட்டை, பால், தயிர், மற்ற ஐட்டம், காய்கறிகள், மாவு, இட்லி மாவு இதெல்லாம் எடுத்து வைப்போம். அதெல்லாம் வைக்கும்போது உங்கள் ஃப்ரிட்ஜோட சைஸை பொறுத்து நம்ம பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கலாம். ரொம்ப சின்ன ஃப்ரிட்ஜாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரை ஃப்ரிட்ஜ் கவர்லேயோ அல்லது ஜிப்லாக் கவரில் நம்ம போட்டு வைக்கலாம். இதில் நான் கொத்தமல்லி, புதினா இலைகள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது உங்களுக்கு இடம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா ஸோ நம்ம இதை பேப்பரில் கூட சுற்றி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய சாமான்கள் மோஸ்ட்லி மசாலா சாமான்கள், ஏதாவது எப்போயாவது யூஸ் பண்ணக்கூடிய சாமான்களை மட்டும்தான் நான் கீழே வைப்பேன். மற்றபடி எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வைப்பேன். மற்ற எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ தான் நாங்கள் வாங்கிட்டுருக்குறோம். அதனால் கொஞ்சம் ஐட்டம் மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி நம்ம மசாலா பொருட்கள், சில பொடி வகைகள்லாம் தூள் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கெல்லாம் நேம் தெரியாமல் இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கர் எழுதி ஒட்டிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பாலெல்லாம் அப்படி டைரெக்டாக வைக்காமல் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ட்ரேயில் வச்சோம்னா அந்த இதெல்லாம் பால்லாம் கொட்டாமல் இருக்கும். சீஸு, பட்டர் அதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மேல் பகுதியில் எடுத்து வைங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம நீட்டாக அடுக்கி வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிளேட்டாவது காலியாக விட்டு வைங்க. ஏன்னா அப்பப்போ புதுசாக உள்ளது ஏதாவது சாமான்கள் வைக்கிறதா இருந்தாலும் அது யூஸ் ஆகும். இஞ்சி பூண்டு விழுது, தயிர் இதெல்லாம் சைட் டோரில் அப்பப்போ எடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே ஓரமாக வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தாங்க ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கிறது ரொம்ப ஒரு ஈஸி. ஆனால் மாதம் க்ளீன் பண்ணிட்டா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம ஃப்ரிட்ஜில் காய்கறிகள்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.